ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம சிக்கன் கோலா உருண்டை எப்படி செய்யறதுன்னு காமிக்க போறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு 250 கிராம் போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேங்க. கொஞ்சம் மசாலா ஐட்டங்கள் எடுத்திருக்கேன். இப்போ மசாலாவை நம்ம அரைச்சி எடுத்துடலாங்க. ஒரு பட்டை, 2 கிராம்பு, ஒரு பிஞ்ச் ஓமம், 1/4 ஸ்பூன் சீரகம், சில்லி பவுடர் 1/4 ஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு பிஞ்ச், 3 பல் பூண்டு, 2 ஸ்பூன் உடைச்சக்கல்ல அதாவது பொட்டுக்கல்ல, தேவையான அளவு உப்பு, கொஞ்சமா கொத்தமல்லி தழை. இது எல்லாத்தையும் ஒண்ணா அரைச்சு எடுத்துடலாங்க. பாருங்க, இப்படி குறைன்னு அரைச்சு எடுத்தாச்சு. இப்ப இது கூட 1/4 ஸ்பூன் சோம்பு, 250 கிராம் சிக்கன். இது நம்ம ஒரே ஒரு சுத்து மட்டும் சுத்தி எடுக்க போறோம் ஃப்ரெண்ட்ஸ். அரைச்சாச்சு. பாருங்க, சிக்கன் அப்படியே தரிசு தரிசா இருக்கணுங்க, நல்லா நைஸா அரைக்க கூடாது. இப்ப நாம இதை உருண்டை பண்ணிடலாம். இது எந்த சைஸ்ல வேணுமோ அந்த சைஸ்ல நாம உருண்டை பண்ணிக்கலாங்க. சின்ன சின்னதாகவும் பண்ணிக்கலாம், கொஞ்சம் மீடியமாவும் பண்ணிக்கலாம். பாருங்க, இந்த சைஸ்ல நான் உருட்டிக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா இது கூட புதினா தலை கூட சின்ன சின்னதா கட் பண்ணி சேர்த்திக்கலாம், உங்களுக்கு அந்த ஃபிளேவர் பிடிச்சிருந்தா. 250 கிராம் சிக்கனுக்கு எனக்கு பக்குங்க, அதாவது சிக்கன் கோலா உருண்டை. இப்ப நாம இதை எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். கடாயில எண்ணெய் வச்சிருக்கேங்க. இப்போ ஒண்ணுன்னா நம்ம உள்ள போட்டுடலாம். ஒண்ணுன்னா திருப்பி விடுங்க. மிதமான சூடுல வச்சு பொரிச்சு எடுக்கணுங்க இதை. அப்பதான் உள்ள இருக்கிற சிக்கன் எல்லாம் நல்லா வெந்து வரும். போனோம்னா எடுத்துடலாங்க. சுவையான சிக்கன் கோலா உருண்டை ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சுதாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் டேக் பண்ணிக்கோங்க. மீண்டும் இதே போல ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். பாய்.